யோ சாட்டை செத்துக்கிட்டு தொலைஞ்சிடாதையா, இப்பதான் தம்பி நெல்சனோட வீடியோவை பார்த்துட்டு வந்தேன், கிழிச்சு எடுத்துட்டாரு போலயே உன்னை, காசை வாங்கிட்டு தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருந்திருக்கிறியா, அதானே பார்த்தேன், சும்மா உன் வாழெல்லாம் ஆடாதே அப்படின்னு சொல்லிட்டு. எலெக்ஷன் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் எவ்வளவு பேச்சு, காசுதான் உங்களை எல்லாம் பேச வைக்குது. உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையா, அசிங்கமாவே இல்லையா? இப்ப அந்த தம்பி உன்கிட்ட எல்லா டீட்டெயிலும் எடுத்து காமிச்சிட்டாரு, ஒரு அப்பா ஒரு ஆத்தாக்கு பிறந்தவர் நிரூபிச்சிட்டாரு. ஆனா இப்ப நீ உன் பேர் என்ன? அந்த தம்பி நினைச்சிருந்தா திருப்பி உன்னை என்ன வார்த்தை வேணா கேட்டிருக்கலாம். கேட்டாரா? கேட்க மாட்டாரு. ஏன்னா நாங்கெல்லாம் டீசென்டானவங்க, எங்க அண்ணன் வழியில வந்தவங்க, எங்களுக்கு யாரை எப்படி பேசணும், எந்த வரமுறை வச்சு பேசணும்ன்ற நாலேஜ் இருக்கு. உங்களை மாதிரி முட்டாள் கூட்டம் கிடையாது. கடைசியா அந்த தம்பி ஒண்ணு பண்ணாரு பாத்தியா, 2 காலையும் தூக்கி தட்டி காமிச்சு அந்த கால்ல போய் விழுந்து மன்னிப்பு கேளு. ஏன்னா நீ அவரை மட்டும் ஹர்ட் பண்ணல, அவங்க அம்மா அப்பாவை தேவையில்லாம பேசியிருக்க, அதனால அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. இவங்க பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.